அடக்கி வச்ச ஆரல மனசு ஆணவத்துல ஆடாதடி அருந்துடு மனசு ஆணவத்துல ஆடாதடி அருந்துடு மனசு. ஐஷு எவிக்ட் ஆகி போகும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தாங்க. என் குடும்பத்தை விட்டுருங்க, எங்களை விட்டுருங்க, நான் செஞ்சது எல்லாமே தப்பு, நான் அறியாமல் செஞ்சுட்டேன், நான் தப்பாக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு இப்படின்னு நிறைய ரெக்ரெட் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க நம்மளுடைய ஐஷு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ரீல்ஸுமே போடல, எந்த டான்ஸுமே போடல, அண்ட் அவங்க அம்மாவுமே எதுவுமே பெருசாக போடல. ஆனால் நிக்சன் எலிமினேஷன் அன்னைக்கு அவங்க அப்பா வந்து செம்ம வைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஜே சூர்யா அந்த ஒரு கேப்ஷனை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஐஷு, ஷிஜி, அலீனா எல்லாரும் சேர்ந்து ஆடி போட்டாங்க. தனியாக ஒரு டான்ஸ் ஆடி போட்டிருக்காங்க ஐஷு. இது ரவீனாக்கு அப்படின்றது எக்ஸாக்டாக அப்படியே பச்சையாக தெரியுது. ஆணவத்தில் ஆடாதடி அப்படின்ற ஒரு பாட்டு. இந்த பாட்டை எங்கேருந்து செலக்ட் பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா எப்போவுமே அவங்க நார்மலாக ஆடுறதும் சரி, இது ஒரு மெசேஜாகவே கன்வே பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் வந்து நான் வெளில போகும்போது ஹாப்பியாக நீங்கள்ல, இதே மாதிரி நீங்கள் 2 பேர் பிரிஞ்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ரவீனாவோட ஆன்ட்டி வந்து ரவீனாவை திட்டினது இதெல்லாமே. ஏன்னா ஐஷு உள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே என்ன இருக்குது சொல்லவே இல்லை, என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு ஐஷு போய் மணிகிட்ட கேட்பாங்க. நமக்குள்ளே என்ன இருந்தால் என்னன்னு சொல்லி ரவீனா வந்து மணிக்கிட்ட கோவப்பட்டிருப்பாங்க. அண்ட் மணிக்குமே சில டைம் கடுப்பு தான், ஏன் இவங்க ரொம்ப மூக்க நுழைக்கிறா ஐஷு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஐஷு இவங்கள வெறுப்பேற்ற என்னவோ நிக்சன் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. பட் அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயரும் ஆயிடுச்சு. ரவீனா மேட்டரில் தலையிடாமல் அண்ட் நிக்சன் கூட இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க டாப் 5 வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக்கும் கிடைச்சிட்டு தான் இருந்தது. திடீர்னு ஒரு டிவியேஷன் ஏற்பட்டதுனால அவங்க வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.